ஸ்போர்ட்ஸ் பைக் மார்க்கெட்டில் இருக்க ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் இருக்கும். ப்ரோ பைக்ஸ், க்ரூசர்ஸ் அண்ட் சூப்பர் பைக்ஸ் இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே டீல் பண்ணுறோம். செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்ல கரண்டா செம்ம டிமாண்ட்ல இருக்க வெஹிக்கிள் யமஹால இருந்து R3, அப்பர்லால RS-457. ஸோ இது ஒரு 24 சிங்கிள் ஓனர்ஷிப் வெஹிக்கிள். நிஞ்சால இருந்து 650 லேட்டஸ்ட் மாடல்ஸ் எல்லாமே அண்டர் பிராண்ட் வாரண்டியோடவே கம்பெனி வாரண்டியோட இருக்கிற வெஹிக்கிள்ஸ் நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்கு. BMW RRல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5000 ஒன்னது, அப்புறம் 20000 ஒன்ன வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இருக்கு. கிளாசிக், எலக்ட்ரா, கிளாசிக்லேயே 500 இந்த மாதிரி வேரியன்ஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சன்ல இருந்து X440 இருக்கு நம்ம கிட்ட. ஆரில இருந்து இன்டர்செப்டார்ஸ் இருக்கு. ஃபீல்ட்ல இருந்து ஹண்டர் இருக்கு. ஹண்டர்ல வந்து ஒரு 5 வண்டி கரண்டா இருக்கு உங்களுக்கு. GS இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும். 2 கலர் இருக்கும், பிளாக் இருக்கும், ராலியில வந்து கலமெட்டா கோல்ட் கலர் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் தென் ஹிமாலயன்ல அந்த ஓல்டு டைப் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. ஸோ என்னோட பேர் எட்வின், நான் கிரேஸ் பைக்ஸ்ல இருந்து பேசுறேன். ஸோ நம்ம கிரேஸ் பைக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஸ்போர்ட்ஸ் பைக் மார்க்கெட்ல இருக்க ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ் இருக்கும். அண்ட் தென் ரெட்ரோ பைக்ஸ், க்ரூசர்ஸ் அண்ட் தென் சூப்பர் பைக்ஸ் இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே டீல் பண்றோம். எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேரா இருக்கும். அட்லீஸ்ட் பேர் உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் நீ பார்க்க வரீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 2 வெஹிக்கிள்ஸா தான் இருக்கும். ஸோ நீங்க ஈஸியா கம்பேர் பண்ணி வாங்கலாம். எல்லாமே லேட்டஸ்ட் மாடல்ஸ், எல்லாமே அண்டர் பிராண்ட் வாரண்டியோடவே கம்பெனி வாரண்டியோட இருக்கிற வெஹிக்கிள்ஸ் நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்கு. ஃபினான்ஸ் பண்ணுறோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். அண்ட் தென் உங்களுடைய வெஹிக்கிள் நீங்கள் சேல் பண்ணாலும் பெஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் டீல் பண்ணுறோம். ஸோ தேவைப்படுறவங்க எங்களோட டீடைல்ஸ், கான்டாக்ட் டீடைல்ஸ்லாம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்க போகலாம். ஸோ நம்ம கிரேஸ் பைக்ஸ் பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கம் கைவேலி சிக்னல் பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் மேப்பில் அடிச்சாலும் உங்களுக்கு தெரியும், இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டேரெக்டாக லொக்கேஷன் கூட ஷேர் பண்ணி விட்டுருவாங்க. கரெக்டாக சிக்னலுக்கு ஆப்போசிட் ஒரு 100 மீட்டர்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்லேயே கரண்ட்டாக செம்ம டிமாண்டில் இருக்க வெஹிக்கிள் யமஹால இருந்து R3 வெர்ஷன் 1. இது 2018 மாடல் ABS வேரியன்ட் இந்த வண்டி உங்களுக்கு. ஸோ 26 டோட்டலாக ஓடி இருக்கு. உங்களுக்கு எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கோட் பண்ணுறோம். நீங்கள் நேரில் வாங்க, பெஸ்ட்டான டீலில் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ஸோ R3 தேவைப்படுறவங்க மிஸ் அவுட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் இருக்குது அப்பர்லால RS-457. ஸோ இது ஒரு 24 சிங்கிள் ஓனர்ஷிப் வெஹிக்கிள், 24 மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் வெஹிக்கிள். 11000 கிலோமீட்டர் இந்த வண்டி டோட்டலாக ட்ரிவன் ஆயிருக்கும். ஸோ இந்த வெஹிக்கிள் நம்ம கிட்ட வாங்குறதுனால நியர்லி ஒரு 1.25 லட்ச ரூபாய் உங்களால் சேவ் பண்ண முடியும் புது வண்டியிலேருந்து உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஞ்சால இருந்து 650. இது ஒரு 17 மேக்கு 2020 ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் இது உங்களுக்கு. ஸோ கோட்டிங் ப்ரைஸ் ஜஸ்ட் ஒரு 4,25,000 இந்த வெஹிக்கிளை கோட் பண்ணுறோம். நல்லா இருக்கிற வெஹிக்கிள். நியூன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி ஒரு 8.8 lakhs கிட்ட வரும். உங்களுக்கு 50% மேலே இந்த வெஹிக்கிள் நீங்கள் வாங்கினாலும் சேவ் பண்ணலாம். நல்ல கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள். அண்ட் தென் உங்களுக்கு நம்மகிட்ட ஒரு டியூக் 250 இருக்கு. ஸோ 250 ஒரு 2023 மாடல் இருக்கு. சிங்கிள் ஓனர்ஷிப் வெஹிக்கிள் இருக்கு. இது ஒரு 2 lakhs பட்ஜெட்டில் வரும். தேவைப்படுறோம் வந்து பாருங்க. ரீசெண்டாக சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TVS RR 310 அண்ட் BMW RRோட கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ TVSல ஒரு 22 மாடல் 7000 கிலோமீட்டர்ஸ் ஒன்ற வண்டி இருக்கு. அண்ட் தென் BMW RRல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5000 ஒன்னது, அப்புறம் 20000 ஒன்ன வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் இருந்துச்சு கரண்டாக ஸ்டாப்னு நினைக்கிறேன் BM ஓடுது. ஸோ நம்மகிட்ட இருக்கு, நல்ல தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். RS-200 2 வண்டி இருக்கு. ஸ்டார்டிங் ஒரு 1,25,000 இருக்கு. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா 22, 23 மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு. டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 கட்டினாலே லோன் கொடுத்துருவாங்க. ஸோ இது தேவைப்பட்டாலும் நேரில் வந்து பார்த்து. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சன்ல இருந்து X440 இருக்கு நம்மகிட்ட. ஸோ இது ஒரு மிட் வேரியன்ட் வெஹிக்கிள், சிங்கிள் ஓனர்ஷிப் 2023 மாடல் 11,000 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்கும். 2,39,000 தான் இந்த வெஹிக்கிளை கோட் பண்ணுறோம். இது நீங்கள் வாங்குறதுனால கிட்டத்தட்ட ஒரு நம்மகிட்ட ஒரு 80,000 to 90,000 உங்களுக்கு ஈஸியாக சேவ் பண்ணலாம். வெஹிக்கிள் நல்லா இருக்குது. நீங்கள் அந்த புல்லட்லாம் சூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். வைப்ரேஷன் கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரிலேருந்து இன்டர்செப்டார்ஸ் இருக்குது. இன்டர்செப்டாரில் ஒரு 3 வண்டி இருக்குது. GDயில் ஒரு 2 வண்டி இருக்குது. ஸோ இன்டர்செப்டாரில் பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா 21, 22. இந்த ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா 21, இந்த கிரே வித் பிளாக் பார்த்தீங்கன்னா 22, அந்த குரோம் வித் ரெட் பார்த்தீங்கன்னா 22. இந்த குரோம் வித் ரெட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சரிஸ் மட்டுமே குறைஞ்சி ஒரு 50,000 ஒர்த் இருக்கும். உங்களுக்கு ஃபியூயல் ப்ரோ ப்ளஸ் இருக்குது. அண்ட் தென் உங்களுக்கு ரெட் ரூஸ்டர் பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸாஸ்ட் இருக்குது, வைசர் இருக்குது, LED லேம்ப்ஸ் இருக்குது, கிராஷ் கார்டு இருக்குது, அப்புறம் சைடில் உங்களுக்கு PPFம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்மகிட்ட வாங்கினாலும் கிட்டத்தட்ட ஒரு 1.2, 1.3 lakhs மேலே சேவ் பண்ணலாம் உங்களுக்கு ஈஸியாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராக்கஸ் ரெட் GD இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு 24 மாடல் உங்களுக்கு LED ஃபேஸோட வரும். ஸோ இந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 335 கோட் பண்ணுறோம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 மாடல் இருக்குது. இதுவும் 10,000 கிட்டத்தட்ட ஓடி இருக்கும். சிங்கிள் ஓனர்ஷிப் வெஹிக்கிள் 288 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இது ஏதாவது ஃபைனலைஸ் பண்ணால் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயல் என்ஃபீல்ட்லேருந்து கிளாசிக் இருக்குது. கிளாசிக் அப்புறம் உங்களுக்கு எலக்ட்ரா, கிளாசிக்லேயே 500 இந்த மாதிரி வேரியன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ டிஸ்பிளே பண்ணது கொஞ்சம் தான், இன்னும் நிறைய வெஹிக்கிள்ஸே இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 99,000லேருந்து ஆரியோட வெஹிக்கிள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்பெசிஃபிக்காக எந்த வெஹிக்கிள் சொல்ல விரும்பல, நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு டேரெக்டாக சொல்கிறேன். இந்த வெஹிக்கிள் ஏதாவது பிடிச்சிருந்தா அந்த கலர் பார்த்து நம்பர் பார்த்து வேணால் கால் பண்ணுங்கள். ஸோ இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். கன்மெட்டல் கிரே, ஸ்டெல்த் பிளாக், J சீரிஸு, அப்புறம் வந்து BS4 எலக்ட்ரா, இது ABSோட வரும். இந்த வேரியன்ட் 1 இயராக வரும். அது ஐனஸ் கூட இருக்குது. ஹோண்டா ஐனஸ் கூட நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
1,58,000 22 மாடல் தரோம் உங்களுக்கு. ஸோ அது தேவைப்பட்டாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயல் என்ஃபீல்டில் வந்து ஹண்டர் இருக்குது. ஸோ ஹண்டரில் வந்து ஒரு 5 வண்டி கரண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. 6 வண்டி இருக்கும் டோட்டலாக. இதில் 5 வண்டி டிஸ்பிளே இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, க்ரீன், ரெட் இந்த மாதிரி இருக்குது. மிட் வேரியன்ட் அண்ட் டாப் வேரியன்ட் இருக்குது உங்களுக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒரு 1,35,000 வருது. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா 22, 23, 24 ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு விலை வரும். நெக்ஸ்ட் மீடியார் இருக்குது. மீடியார் 350 பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 1,35,000 வருது உங்களுக்கு. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா 20, 21 அண்ட் தென் 23 இருக்குது உங்களுக்கு. அண்ட் தென் உங்களுக்கு சூப்பர் மீடியார் இருக்குது. சூப்பர் மீடியார்லாம் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 700 கிலோமீட்டர்ஸ் ஓடின வண்டி என்கிட்ட இருக்குது இந்த வண்டி. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நம்மகிட்ட வாங்கினால ஒரு 130, 140 கிட்ட வரைக்குமே சேவ் பண்ண முடியும் புது வண்டியிலேருந்து. அண்ட் தென் ஆஸ்ட்ரல் பிளாக் கலர் இருக்குது. ரெட் ரோஸ்டர் எக்ஸாஸ்ட் போட்ட வண்டி உங்களுக்கு அதோட இருக்குது. நெக்ஸ்ட்டு V-Storm இருக்குது சுசுகியில் எஸ்எக்ஸ் V-Storm XX. இது ஒரு 250cc 2022 மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் வண்டி. உங்களுக்கு வெறும் ஒரு 1,49,000 கோட் பண்ணுறோம் உங்களுக்கு. கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா உங்களால் மிஸ்ஸப்படுத்த முடியும். வெஹிக்கிளும் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு ST அட்வென்ச்சர் இருக்குது. ST அட்வென்ச்சரும் கிட்டத்தட்ட அதுதான் 1 lakh மேலே சேவ் பண்ண முடியும். வெறும் 9,000 ஒன்று வண்டி. சர்வீஸ் ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்குது. ரீசெண்டாக சர்வீஸ் பண்ண வண்டி எல்லாமே அப்டேட். நீங்கள் அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷன். நெக்ஸ்ட் ஹிமாலயன் 23 மாடல். இது ஒரு ப்ளூ வந்து ரொம்ப ரேர் கலர். ஆக்சுவலாக 22, 23 தான் அந்த கலரே வந்துச்சு. ஸோ அதே என்கிட்ட இருக்குது. அந்த ஹிமாலயன் 450 ஹேண்ட்லி பிளாக்னு வாங்க. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் வேரியன்ட் எனக்கு தெரிஞ்சு 390 ஆன் ரோட் நினைக்கிறேன் அந்த வண்டி. ஸோ நம்ம கோட் பண்ணுறதும் ஒரு எப்படி பார்த்தாலும் 90,000 கிட்ட உங்களுக்கு ஈஸியாக சேவ் பண்ண முடியும் நம்மகிட்ட வாங்கினால. அண்ட் தென் காசா ப்ரௌன் அதே 450. அண்ட் தென் GS இருக்குது பக்கத்தில் இருக்குது. GS இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். 2 கலர் இருக்கும். பிளாக் இருக்கும். ரேலியில் வந்து கலமெட்டா கோல்ட் கலர் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் தென் ஹிமாலயனில் அந்த ஓல்டு டைப் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NSலேருந்து 400 கிட்டத்தட்ட ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன் வண்டி. 24 மாடல் 8,000 ஓடி இருக்கும். ஃபைனல் வெரி ஃபைனல் 178 வந்தால் கொடுத்துடலாம் அந்த வண்டியை உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஜாவாலேருந்து வார் எடிஷன். ஆக்சுவலாக இது 21 மட்டும் வரும். கிளாசிக் இது உங்களுக்கு. அந்த மெமோரியல் சிம்பிள் எல்லாமே இங்கே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து 99,000 வெஹிக்கிள். 90,000 லாஸ்ட் வெரி ஃபைனல் 90,000 கொடுத்துடலாம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டர்பர்ட் X வேரியன்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வேல்யூ ஃபார் மணி டீலாக இருக்கும். 2018 மாடல் ஜஸ்ட் ஒரு 99,000 ஃபைனலாக வந்தால் கொடுத்துடலாம் உங்களுக்கு. சிங்கிள் ஓனர்ஷிப் வண்டி உங்களுக்கு. ஒரு 20,000 கட்டினா கூட உங்களுக்கு ஈஸியாக லோன் கிடச்சிடும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் ஹிமாலயனும் அதே தான். ஒரு 99,000 ஃபைனலாக கொடுத்துடலாம். 2017 மாடல் ஹிமாலயன் இது. நல்லாயிருக்கும் வெஹிக்கிள். ஸோ இதுவும் ஒரு ஜஸ்ட் 99,000 கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோண்டாலேருந்து CB 300R இருக்குது. 10,000 கிலோமீட்டர்ஸ் ஓடின வண்டி. இன்றைக்கி டிஸ்கண்டினியூ இந்த வண்டி ஆக்சுவலாக கிடையாது. ஸோ தேவைப்படுறவங்க வந்து எடுத்துக்கோங்க. சூப்பர்பான வண்டி. ஹேண்ட்லிங்க்கு செம்மையாக இருக்கும் அந்த வண்டி. நெக்ஸ்ட்டு கிட்டத்தட்ட அது சிமிலராக இருக்கிற உங்களுக்கு அஸ்கோனாவோட ஸ்டார்ட் பில்லன் இருக்குது. வெறும் ஒரு 1,20,000 வந்தால் கொடுத்துடலாம் அந்த வண்டியை ஃபைனலாக உங்களுக்கு. ஸோ 250cc புது வண்டியை 260 கிட்ட வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அதிகம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா STலேருந்து உங்களுக்கு வந்து ரோட்ஸ்டர் இருக்குது. 24 மாடல் இருக்குது. புது வண்டிலாம் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா இது வந்து பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ஒரு 80,000 கிட்ட உங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும் 1 இயருக்கு. ஜாவா பெராக் இருக்குது. ஸ்டார்ட் ஃப்ரம் 1,20,000. பேசிக் ஃபைனல் ப்ரைஸ் 1,20,000 வந்து அந்த வெஹிக்கில் கொடுக்கலாம். இந்த வெஹிக்கிள் 138 வரும் உங்களுக்கு. மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா 2022 மாடல்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கிரேஸ் பைக்ஸை காண்டாக்ட் பண்ணிட்டு நேரில் இருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டியூக் 200 லேட்டஸ்ட் ஷேப் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஸ்டார்டிங் ஒரு மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா 22, 23 இந்த மாதிரி 24 மாடல்ஸ்லாம் இருக்குது. ஸ்டார்டிங் ஒரு 1,60,000 வருது. நெக்ஸ்ட் எம்டி இருக்குது. எம்டிலாம் ஒரு ஸ்டார்டிங் ஒரு 1,05,000 வருது. ஒரு 4 வண்டி இருக்கும். ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு விலை. நான் சொல்கிற வண்டி வந்து விலை வந்து ஒவ்வொரு பர்டிகுலர் வண்டியோட தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைம்ப்லேருந்து ஸ்பீட் 400 ஸ்கிராம்லர் எல்லாமே இருக்கும். நல்ல பக்காவான கண்டிஷன் வண்டிங்க எல்லாமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரைம்ப்லேருந்து ஒரு 11 months ஓல்டு வண்டி வந்திருக்கு. இது ஒரு லேட்டஸ்ட் கலர் ஸ்பீட் 400. இது ஒரு ரேசிங் எல்லோன்னு வாங்க. உங்களுக்கு ஒரு 2024 டிசம்பர் வண்டி. இது ஆக்சுவலாக சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதோட கோடிங் ப்ரைஸ் ஜஸ்ட் ஒரு 2,30,000 ஒரே ரேட் வந்தால் கொடுத்துடலாம். ஃபைனலாக வந்தால் கொடுத்துடலாம். ஸோ தேவைப்படுறவங்க வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் டாமினார் மீட்டர் இருக்குது. டாமினார் பேசிக்காக ஒரு 69,000 இருந்தால் போதும். ஸோ அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இந்த ஒயிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 69,000 கோட் பண்ணுறோம். 2017 மாடல் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா 110 கோட் பண்ணுறோம். ஜஸ்ட் 9,000 கிலோமீட்டர்ஸ் ஒன்று வண்டி. நெக்ஸ்ட் இருக்க இந்த சிட்ரஸ் லைம் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு 110 வந்தால் ஃபைனலாக கொடுத்துடலாம். வெரி ஃபைனல் 110 வந்தால் கொடுத்துடலாம். 250 அது. நெக்ஸ்ட் பக்கத்தில் இருக்க ப்ளூ பார்த்தீங்கன்னாலும் ஒரு 85,000 வந்து அந்த வண்டியை கொடுத்துடலாம். அது 17 மாடல். நெக்ஸ்ட் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு லேட்டஸ்ட் 23, 22 இந்த மாடல்ஸ்லாம் இருக்குது. 188, 198 இது மாதிரி வரும். டூரிங் எடிஷன் வெஹிக்கிள்ஸ் இதெல்லாம். நெக்ஸ்ட் லோ பட்ஜெட்டில் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். இந்த அப்பாச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 15,000 வந்தால் கொடுத்துடலாம் உங்களுக்கு. நல்ல வண்டி தான். ஓடிட்டு இருக்க வண்டி தான். நெக்ஸ்ட் இருக்க ஸ்ப்ளெண்டர் இருக்குது. 22 மாடல் 49,000 வந்தால் கொடுத்துடலாம் உங்களுக்கு. சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம் ஸ்ப்ளெண்டர்லாம் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பல்சர் 150 இருக்குது. 180லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போதைக்கு ரேர் ஆகிடுச்சு. ஸோ ஒரு 30,000 வந்தால் அந்த 180 ஃபைனலாக கொடுத்துடலாம். இது நம்ம யூனிகான் இருக்குது.
அப்புறம் அந்த சிபி 300F வேரியன்ட் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 1 lakh க்ளோஸ் பண்ணலாம் இந்த வண்டியை. ஒரு 1 lakh வந்தால் கொடுத்துலாம். இது 2,10,000 இந்த வண்டி இப்போ டிஸ்கண்டினியூடு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு 220, தென் N160, NS 200, BS4, NS 200, BS6லாம் இருக்குது. அப்புறம் நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு டியூக் 200 இருக்குது. வெறும் 99,000 மேலே கொடுத்துடலாம் டியூக் 200 16 மாடல். அப்புறம் உங்களுக்கு டியூக் 390 வந்து ரீஸ்டோர் பண்ண வெஹிக்கிள் இருக்குது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே நான் காண்டாக்ட் பண்ணேன். புது வண்டி மாதிரி தேவைப்படுதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் R15 V3S, V4, V3 இதெல்லாமே இருக்குது. FZ மாடல்ஸ், இந்த மாடல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இதில் ஏதாவது வெஹிக்கிள் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டான டீலாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு லோவஸ்ட் டவுன் பேமெண்ட்லேயே நம்ம வந்து கிரேஸ் பைக்ஸில் வெஹிக்கிள் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு 1 lakh இருக்க வெஹிக்கிள் பார்க்குறீங்கன்னா ஈஸியாக ஒரு 10,000 15,000 கட்டி எடுத்துக்கலாம். பட் ஆனால் முக்கியமான விஷயம் நல்ல சிபில் ஸ்கோர் வேணும். நல்ல சிபில் ஸ்கோரு, உங்களுக்கு ஏஜ் 22 கம்ப்ளீட் ஆகிருக்கணும், ஒரு நல்ல ஒர்க்கில் இருக்கணும், நல்ல சேலரி இருக்கும். இதெல்லாம் இருந்தால் தான் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது டவுன் பேமெண்ட் எல்லாமே மாறும். ஸோ ஒரு சிலருக்கு லோனும் பண்ண முடியாது. இது எல்லாமே பேங்க் சைடு லோன்றதுனால இந்த நிறைய காம்ப்ளிகேஷன் எல்லாமே இருக்குது. ப்ரைவேட் சைடில் பண்ணலாம். ப்ரைவேட் சைடில் 50% பண்ணலாம். ப்ராப்பர் அட்ரஸ் ப்ரூஃப் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக ஸ்டேபிளாக நீங்கள் சென்னையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு பண்ணி தருவாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வண்டியை நீங்கள் சேல் பண்ணாலும் நீங்கள் டேரெக்டாக என்ன காண்டாக்ட் பண்ணலாம். சின்ன வண்டியிலேருந்து ஒரு எக்ஸல்லேருந்து ஒரு பெரிய சூப்பர் பைக் சேல் பண்ணுறீங்கன்னா கூட காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இன்ஸ்டன்ட் பேமெண்ட் ஆப்ஷனுமே நாங்கள் பண்ணித்தரோம். இல்லைனா உங்களுக்கு பார்க் அண்ட் சேல் வேலை செட் ஆகலாம், பார்க் அண்ட் சேல் ஆப்ஷனும் பண்ணித்தரோம். உங்களுக்கு ஒரு 15 days வெஹிக்கில் க்ளோஸ் பண்ணி தர மாதிரி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. வேறு ஏதாவது கார் நீங்கள் சின்ன கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இல்லை கார் சேல் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் உங்களுக்கு சர்வீசஸில் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா எங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்கள் யூடியூப் சேனலோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்மளோட பேஜும் இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜ் கிரேஸ் பைக்ஸ் சென்னைன்னு போட்டிங்கனாலே வரும். ஸோ அதில் நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். வெஹிக்கிள்ஸ் நம்மகிட்ட என்ன வெஹிக்கிள் டிஸ்பிளே ஆகிருக்கு வேணும்னா கரண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். முடிஞ்சால் அந்த லிங்கை நான் போட சொல்கிறேன். ஸோ அது பண்ணிக்கலாம். காண்டாக்ட் டீட்டெயில்ஸும் இருக்குது உங்களுக்கு. தேங்க்யூ.